வணக்கம் ஐயா, வணக்கம். இது மண்குருவி. இந்த இசை ஒலி இயற்கையாக எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ சிட்டுக்குருவியெல்லாம் வீட்டுக்கெல்லாம் வர்றது இல்லை அதிகமாக. அதனால மண்ணில் இந்த குருவி தயார் பண்ணியிருக்கோம். இந்த மண்குருவியில் 5 பஞ்சபூதங்கள் இருக்குது. மண் இருக்குது, நீர் இருக்குது, காற்று இருக்குது. காற்றை ஊதும் போது வெப்பம் வரும். ஆகாயத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். 5 பூதங்கள் இருக்குது. இந்த இசை ஒலியை காலையில மாலையிலையும் கேட்டோம்னா மனதுக்கு மூளைக்கும் புத்துணர்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சி. வணக்கம். தொலைபேசி எண் 99 52 63 99 98. நன்றி, வணக்கம்.